ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நமிஷ் vlog. விக்கல் நிற்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸு சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். தரையில் படுத்துக்கோங்க. உங்கள் காலை மடக்கி நெஞ்சு வரைக்கும் கொண்டு வந்துட்டு காலை டக்குன்னு நீட்டி பாருங்கள். விக்கல் நிற்க வாய்ப்பு இருக்குது. இது இல்லைன்னா சர்க்கரையை கொஞ்சம் நேரம் வாயில் வச்சு அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சு பாருங்கள். அப்பயும் விக்கல் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் அப்பப்போ குடிச்சு பாருங்கள். அப்பயும் விக்கல் நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் நேரம் மூச்சை நிறுத்தி திருப்பி விட்டு பாருங்கள். அப்பயும் விக்கல் நிற்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு ஐடியா என்னென்னா நாக்கை வெளியில் நல்லா நீட்டிக்கோங்க. நீட்டிட்டு டக்குன்னு இழுத்து பாருங்கள். வெளியில் நீட்டுறது உள்ளே இழுக்கிறது அந்த மாதிரி ஒரு 3 தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பயும் விக்கல் நிற்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.